எங்க வீட்ல எப்ப சப்பாத்தி செஞ்சாலும் ஒன்னு உருளைக்கிழங்கு மசாலா இல்லனா இந்த தக்காளி தொக்கு தான் செய்வாங்க. அதுவும் இந்த தக்காளி தொக்கு செய்யறதெல்லாம் ரொம்பவே ஈஸிங்க. மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ணாம தான் பண்ணுவாங்க. ஆனா டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். அதுக்கு கடாயில ஆயில் ஆட் பண்ணிட்டு 1 ஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, நீளமா கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டா வதங்கினதுமே கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்து இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு லிட்ட க்ளோஸ் பண்ணி கேஸை மீடியம் ஃபிளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டா குக் ஆனதோ கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டு திரும்ப லிட்ட க்ளோஸ் பண்ணி கேஸ லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணீங்கன்னா சூப்பரா தக்காளி தொக்கு ரெடி ஆயிருக்கும். ஃபைனலா பொடியா கட் பண்ண கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சுட சுட சப்பாத்தி கூட இந்த தொக்கை வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.